ஹலோ, வெல்கம் டு பென்சில் ப்ளே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ராயிங்க்கு பேசிக்கான ஒரு பென்சில், கலர் பென்சில் அப்புறம் எரேசர், ஷார்ப்னர், ஸ்கேல், ஸோ தேவையான திங்ஸ் அண்ட் ஸ்கெட்ச் பேக்கெட். ஸோ இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு பேசிக்காக ஒரு பேர்ட் தான் நம்ம வரைய போகிறோம், ட்ரீயில் இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அதில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேர்ட் வரைகிறதுக்கு ஒரு ரவுண்ட் ஒன்று வரையணும். ஸோ அந்த ரவுண்ட் வரைஞ்சிட்டு அது கீழே என்ன அதோட பாடி வரைகிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ரவுண்ட் வரைகிறேன். நெக்ஸ்ட் அதோட பாடி இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே அதோட டெய்ல் வரைகிறதுக்கு அந்த ஷார்ப்பாக முடிஞ்சிருக்கிறதுக்கு ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இதோட ஃபெதர்ஸ் வரைகிறதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ரெண்டு சைடும் க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம எந்த மாதிரி டிசைன் வேணும்னாலும் நம்ம போட்டுக்கிற மாதிரி சொல்கிறேன். ஸோ இந்த பேர்ட் நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் வரைஞ்சிடலாம். ஸோ அதோட பேக் போஸ் தான் நம்ம வரைகிறோம், ஃப்ரண்ட் போஸ் நான் சொல்லலை. ஸோ பேக் போஸுன்றனால நீங்கள் லெக்ஸ் எல்லாமே இங்கே மாதிரி சைடில் போட்டுக்கோங்க. அண்ட் முன்னாடி நான் இந்த பேர்டுக்கு அதோட ஃபுட் எடுத்துகிட்டு வர மாதிரி வரையலாம். ஸோ இந்த ஃபெதர்ஸில் நீங்கள் ரிங் மாதிரி போட்டுக்கோங்க, இல்லை என்ன ரவுண்டாக போட்டுக்கோங்க, என்ன உங்களுக்கு விருப்பமோ அந்த டிசைன் போட்டுக்கலாம். ஸோ நான் இங்கே ரிங் மாதிரி நான் போடுறேன். ஸோ பேர்ட் வரைஞ்சாச்சு. இது மட்டும் வரையாமல் பக்கத்தில் ஒரு நெஸ்ட் வரைஞ்சாலும் அழகாக இருக்கும். ஸோ நெஸ்ட்டுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு மாதிரி போட்டுக்கோங்க, பேஸ்கெட் மாதிரி வரைஞ்சிட்டு இன்ட்டுவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஜஸ்ட்டு அதோட குச்சி வச்சு கட்டின மாதிரி நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஷேடு கொடுத்துக்கோங்க. இது இப்படி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அண்ட் அதுக்குள்ளே ஒரு 2 குட்டி பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஜஸ்ட் 2 ரவுண்டை போட்ட மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பீக்ஸ், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். அவ்வளோதான். ஸோ நீங்கள் இதை 2 ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ மெயின் ட்ராயிங்ஸ்க்கு போகலாம். ஸோ லாஸ்ட் டைம் ட்ராயிங்கில் மாஸ்கிங் டேப் வச்சு நான் உங்களுக்கு ஃப்ரேம் மாதிரி கொண்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ இந்த தடவை உங்களுக்கு ஸ்கேல் வச்சு நான் பார்டர் வரைஞ்சி நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் பார்டர் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சென்டரில் வரைங்க. ஸோ இந்த பார்டர் நான் பென்சிலில் போடுறேன். லாஸ்ட்டாக நம்ம ஸ்கெட்ச்லையும் பிளாக் ஸ்கெட்சில் போட்டுக்கலாம். ஸோ நாம் இப்போது ஒரு பேர்ட் ட்ரீயில் உட்காந்துருக்கிற மாதிரி நம்ம வரைய போகிறோம். ஸோ ட்ரீக்கு ஜஸ்ட் ரேண்டமாக பிரான்ச்சஸ் உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே போட்டுக்கோங்க. ஸோ பிரான்ச்சஸ் அதில் கொஞ்சம் பஞ்ச் ஆஃப் லீவ்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ லீவ்ஸ் போடுறது நான் எப்படி கலர் கொடுக்குறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பிரான்ச்சஸ் இந்த மாதிரி நீட்டமாக போட்டிங்கன்னா தான் அந்த பேர்ட் உட்காந்துருக்கிற மாதிரியும் நெஸ்ட்டும் உங்களால் வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன்.
ஓகே, நம்ம இப்போ வரைஞ்சாச்சு. ஸோ இதுக்கு அவுட்லைன் பார்டர் வந்து நான் ட்ரீ பிரான்ச்சுக்கு ப்ரௌன் கலர் ஸ்கெட்ச் எடுத்து நான் பார்டர் கொடுக்குறேன். அப்புறம் லீவ்ஸ்க்கு வந்து க்ரீன் கலர் கொடுக்குறேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம பார்டர் ஃபஸ்ட் நம்ம இப்போ கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம லீவ்ஸ்க்கு கலர் பண்ணிக்கலாம். ஸோ லைட் க்ரீன், டார்க் க்ரீன் 2 இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலரில் நீங்கள் வந்து பார்டர் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேர்ட்க்கு வந்து நான் பிளாக் கலர்லேயே நான் பார்டர் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து நெஸ்ட்டுக்கு வந்து ப்ரௌன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் நம்ம கலர் பண்ண போகிறோம். ஸோ ப்ரௌன் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் நான் பார்டர் மாதிரி கொடுத்துக்கிறேன். பார்டர் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் அந்த பென்சிலும் அந்த ஸ்கெட்சும் வந்து உங்களுக்கு திட்டாக தெரியும். ஸோ அதுக்காக நான் எரேசர் வச்சு ஃபுல்லாமே நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் முதல்ல பென்சில் வரைஞ்சது எல்லாமே எரேஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே, நம்ம கலர் பண்ணிக்கலாம். ஸோ நான் கலர் பென்சில் வச்சுருக்கேன். நீங்கள் க்ரையான்ஸ் எது வச்சுருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து
ஃபஸ்ட்டு பிரான்ச்சுக்கு பிளாக் அண்ட் ப்ரௌன் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ரௌன் கலரில் ஃபுல்லாக கலர் பண்ணிக்கோங்க. அப்புறமா பிளாக் கலர் அதுக்கு மேலேயே கொடுங்க. ஸோ ப்ரௌன் பிளாக் ரெண்டுமே யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பிரான்ச்சஸ்க்கு கலர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து லீவ்ஸுக்கு டார்க் க்ரீன், லைட் க்ரீன் நான் அப்போ சொன்ன மாதிரி 2 கலர் பென்சில் எடுத்துக்கோங்க. ஸோ லீவ்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஒரே க்ரீனாகவும் இருக்காது. ஸோ சில லீவ்ஸ் வந்து லைட் க்ரீனில் இருக்கும், சில லீவ்ஸ் வந்து டார்க் க்ரீனில் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் லைட் க்ரீன், டார்க் க்ரீன் அந்த மாதிரி மாற்றி மாற்றி கலர் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டும் மிக்சடாக கூட கலர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பிரான்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 லைட் க்ரீன், ஒரு 2 டார்க் க்ரீன் கொடுத்தாலும் ஓகே. இல்லை ஒரு லீவ்ஸ்ன்னு வச்சுட்டு அதில் ஹாஃப் வந்து லைட் க்ரீன், ஹாஃப் டார்க் க்ரீன் கொடுத்தாலும் ஓகே. ஸோ நான் உங்களுக்கு வேரியேஷன் அந்த வீடியோலேயே காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பேர்ட்ஸ்க்கு கலர் கொடுத்துக்கலாம். நான் வந்து எல்லோ அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் பேர்ட்ஸ் வரைகிறேன். இந்த மாதிரி இல்லாமல் ஒரு ரெட் அண்ட் எல்லோ இந்த மாதிரி எந்த காம்பினேஷனில் வேணாலும் வரையலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸ்க்கு ஃபுல்லாக எல்லோ அண்ட் ஃபெதர்ஸ்க்கு ப்ளூ கலர் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப கேட்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ப்ளூ கலர் கொடுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ அண்ட் ப்ளூ பிளெண்ட் ஆகி க்ரீன் கலர் மாதிரி தெரியும். ஸோ அதுவும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கலர் கொடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டுக்கு வந்து ஆரஞ்சு கலர், எல்லோ கலர், ப்ரௌன் கலர் இது 3ம் கலந்து நீங்கள் கொடுங்க. ஸோ உங்களுக்கு ஷேட் வந்து ஒரு மாதிரி எல்லோயிஷாகவும் ப்ரௌனிஷாகவும் தெரியணும். இன்பிட்வீன் நீங்கள் வந்து ஒரு ஆரஞ்சு ஷேட் நீங்கள் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் க்ளவுட்ஸ் வரைஞ்சிக்கலாம் ப்ளூ கலரில், இல்லைன்னா சன் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். நான் இங்கே ரவுண்ட் போட்டுட்டு எல்லோ கலர் ஃபுல்லாக கொடுத்துட்டு கார்னரில் மட்டும் ஆரஞ்சு கலர், ஸோ தட் உங்களுக்கு வந்து அந்த சன் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு காட்டும். வெறும் எல்லோ கலர் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் அது வந்து எல்லோ ஷேட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், சன் மாதிரி உங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஆரஞ்சு அண்ட் எல்லோ மிக்சட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு பிரைட்டாக வேணும் அப்படின்னா அந்த சன்னை சுற்றி கொஞ்சம் எல்லோ கலரில் கொடுங்க. ஸோ அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இருக்கிற மாதிரி உங்களுக்கு எடுத்து காட்டும். இந்த ஸ்கெட்ச் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் என்னோடய மெயில் ஐடி ஆர் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நான் அதை என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுவேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.